வாஞ்சியூர் பத்தினியே வரமருளும் தேவியரே தேரேறி வந்துடுவாய் வைகாசி திங்களிலே. தாகமாயுனை நினைந்தே உன்புகளை பாடுகிறோம் பார்ப்போற்று நீ அருள்வாய். தாயிருந்து முன்னின்று காப்பவளே களுவாஞ்சி குடிதனிலே குலதெய்வமானாயே. மக்கள் கூடி மகிழ்வோடு மக்களுமே உனை நாட ஓடிவிடும் நோய் பிடிகள் நிறைவாகும் நிம்மதியே. சிவனிடத்தில் வரம் பெற்றோ பூலோகம் நீ வந்தாய் பாண்டியனின் கண்மறைக்க மாங்கனியாய் உதித்தவளே. ஜோதிடனின் கதை கேட்டு தெய்வம் குழந்தையுனை வேளையினுள் வைத்தல்லோ காவேரியில் விட்டனவே. அழகொழியாயானவளே அற்புதமே குலவிளக்கே காவேரி ஆற்றினிலே வேளையிலே தத்தளித்தாய். பெருவணிகள் மாநகரம் மிதந்து நின்ற பேழைதனில் குழந்தையொன்றை கண்டெடுத்தார் தன் மகளாய் ஏற்று நின்றார். பூம்புகாரில் மலர்ந்து நின்ற நீதியின் பேரொழியே மங்கையர் குலம் காக்க வந்த மானத்தின் பேரழகி. மாநகர் மகளான கொடி காக்கும் குலவிளக்கே ஊர் போற்றி பாடுதம்மா உலகாளும் பத்தினியே. தவமாய் கிடைத்தாயே தனி பெருந்திருமகளே முழுமதியாயானவளே கத்தின் நற்காரிகையே. அழகு நிறையாயிழையாள் கூடிய மாதரெல்லாம் பார்த்தே வியந்து நிற்கும் அற்புத குலக்கொடியா. மாதாத்து வான்மகனை கண்ணகைக்கு வதுவை செய்தான். நாள் கூடி வருகையிலே பருவமகள் கண்ணகைக்கோ திருமண நாளினையும் மகளோடு நடத்தி வைத்தார். அழகு நிறை அற்புதமே தேவதையே பூங்குயிலே மாசாத்து வான்மகன் மேல் காதல் கொண்டே கரம் பிடித்தாய். வணிகன் மாசாத்துவான் மாளிகை ஒன்றமைத்து கண்ணகைக்கும் கோவலர்க்கும் மகிழ்வுடனே பரிசளித்தான். கலை நிறைவாய் சிற்பங்களும் அழகு நிறை ஓவியமும் பார்ப்பதற்கே அற்புதமாய் சிறப்போடு கவர்ந்ததம்மா. மாநில மன்னவனாம் மன்மத கலையழகன் கோவலனும் கண்ணகையும் குடிபதியாயிருந்தனரே. அழகு நிறை கோதையவள் பேரழகி கண்ணகையாள் இன்பமாய் இல்லறத்தில் மகிழ்வோடு வாழ்ந்தாளம்மா. நாட்கள் சில கழிந்திடவே அன்பான மன்னவன் வந்திரவே கட்டழகன் கோவலனும் கொள்ளை வியப்புற்றானே. சங்கநாதம் முழங்கிடவே வாத்தியங்கள் இசையெழுப்ப அழகொடியாய் மடிந்தே நடனமரங்கேறியதே. நாட்டவர்கள் கண் வியக்க நங்கையவள் நயனத்திலே முழுமையாய் கோவலனும் மூழ்கியே போனானம்மா. அற்புத பொன்மயிலாள் மாதவியினாள்
ஆடல் கண்டு தன் களஞ்சியையும் கோவலன் பரிசளிக்க மாதவியும் மாலையிட்டாள். மயக்கமுற்ற மன்னவனும் மாதவியின் கூடலினால் மணிமேகலை என்றோர் கூட